ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம அத்தியாயம் 16 லெவல் 1 பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல பார்க்க போறோம். இன்னைக்கு அத்தியாயம் 16. சரிங்களா? தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் அப்படின்றத என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். நேற்றுக்கு நம்ம புருஷோத்தம யோகா அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல பாத்தீங்கன்னா, அந்த ஆலமரத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல ஃப்ரூட்ஸ் இருக்கு, பழங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து தர்ம அர்த்த காம மோக்ஷா அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் இலைகள்லாம் வேதங்கள். அதுக்கப்புறம் வந்து இலைகளோட நுனி, அதெல்லாம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் இந்த மரம் வந்து எதன் மூலமா செழிப்பா வளருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்குணங்களால அப்படின்றதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதனால என்ன ஏற்படுது? முக்குணங்கள்னால நிறைய செயல்கள்ல நம்ம ஈடுபடுறோம். லிவிங் என்டிட்டிஸ் இந்த முக்குணங்கள்ல வந்து சம்பந்தப்படும் போது நம்ம வந்து அதுல அதன் மூலியமா நிறைய செயல்களை செய்யறோம். அதனால வந்து நம்ம இந்த பிறப்பு இறப்பு கர்மங்கள் நிறைய சேகரிக்கிறோம். அதனால பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம ஈடுபடுறோம் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது அப்படின்றதே தெரியாம மனிதன் வந்து ஒரு இலையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவி, அதாவது சத்துவகுணத்திலும் ரஜகுணம், ரஜோகுணத்திலும் தமோகுணம், மறுபடியும் இந்த 3 குணங்களுக்கு இடையிலேயே வந்து அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட அடர்த்தியான நல்ல வளமூட்டப்பட்ட முக்குணங்களால் வளமூட்டப்பட்ட ஆலமரத்துல இருந்து வெளியில லிவிங் என்டிட்டிஸ் ஆத்மாக்கள், பந்தப்பட்டு இருக்கிற ஆத்மாக்கள் வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு பகவான் வந்து வழி கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் வந்து பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால உறுதியுடன், அதுல நல்ல உறுதியோட இருக்கணும். ஒரு இடத்துலயும் சத்துவகுணத்திலேயே நிலைச்சிருக்கணும். ரஜோகுணம் தமோகுணத்தை நம்ம கிட்ட கொண்டே வரக்கூடாது. அதுக்கப்புறம் சத்துவகுணத்திலிருந்து சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள உயர்த்திக்கணும். சுத்த சத்துவகுணம்ன்றது பக்தி சேவையில் ஈடுபடும் நேரத்துல நம்ம இருக்கிற குணம் தான் சுத்த சத்துவகுணம். சாண்டிங் பண்ணும்போது, பகவானுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் நம்மள ஈடுபடுத்திக்கும் போது, நம்ம கிட்ட இந்த அகங்காரம் அப்புறம் வந்து இந்த டாலரன்ஸ் எல்லாம் இருக்கும்போது, அந்த டியூயாலிட்டிஸ்ல நம்ம வெளியில வரும்போது நம்ம எப்படி இருப்போம்னா சுத்த சத்துவகுணத்துல நம்ம இருப்போம். அப்ப அந்த நிலைக்கு நம்மளை உயர்த்திக்கும் பட்சத்துல அதுவும் உறுதியோட டிட்டர்மினண்டா இருக்கணும். அப்புறம் பற்றின்மை, எதுல பற்றின்மை? இந்த ரஜோகுணம் தமோகுணத்துல பற்றின்மையோட நம்ம இருக்கணும். இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த ஜட உலகத்துல உள்ள பிறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்ப ஆக்டிவிட்டிஸ் சத்துவகுணத்துல சில செயல்கள், தமோகுணத்துல ரஜோகுணத்துல செயல்கள்லாம் செய்யறோம் அப்படின்ற பட்சத்துல என்ன மாதிரி செயல்களா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தெய்வீக செயல்கள் எதுல? சத்துவகுணத்துல. அதே ரஜோகுணம் தமோகுணத்துல அரக்க இயல்புகள் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த இயல்புகள்லாம் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் நம்ம 13வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? இந்த முக்குணங்கள்ல லிவிங் என்டிட்டி சம்பந்தப்படும் போது பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டுது. அதுக்கப்புறம் நிறைய பிறவிகளை எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் தாழ்ந்த பிறவிலேருந்து உயர்ந்த பிறவி வரைக்கும் எடுப்போம். மனித பிறவிலையும் நம்ம வந்து சரியான மார்க்கத்துல நம்ம வாழ்க்கையை வாழலைன்னா மறுபடியும் நம்ம தாழ்ந்த பிறவிக்கு வருவோம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதற்கப்புறம் 14வது அத்தியாயத்துல இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில எப்படி வர்றது அப்படின்றத பார்த்தோம், பை மீன்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்னு. அப்புறம் 15வது அத்தியாயத்துல பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால வெட்டணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, பகவானை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் சோல் வந்து ஒரு பிறவிலேருந்து இன்னொரு பிறவிக்கு எப்படி மாறுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்து பகவத்கீதை படிக்கும் பட்சத்துல, ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்பிக்கையோட, பகவான் மீது நம்பிக்கையோட தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நமக்கு அந்த விஷயங்கள் புரிய வரும் அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இவ்வளவு விஷயங்களை நம்ம ஞான யுகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் நம்மளோட அறியாமையை விளக்கும் இல்லைங்களா? நம்ம கிட்ட இருந்து விலக்கிட்டு போகுது இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு தெளிவு ஏற்படுது இல்லைங்களா? அதனாலதான் இது பேர் ஞான யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம இன்னும் ஆழ்ந்து, அதாவது தெய்வீக இயல்புகள் எப்படி இருக்கும், அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்றத அத்தியாயத்தோட நம்ம சேர்ந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே
स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा माता जी हरे कृष्णा माताजी, தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 16. சரிங்களா? அதுல நம்ம 1 to 3 ஸ்லோக பார்த்துலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். 16.123. படிக்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ षोडशोऽध्यायः दैवासुर सम्पद्विभाग योगः. श्रीभगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धिर्ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यास्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्यागश्शान्तिरपैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वं मार्दवं ह्रीरचापलम् तेजच्चमागृतिशौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं देवीम् अभिजातस्य भारत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், இந்த 3 ஸ்லோகங்கள்ல உள்ள விஷயங்கள் எல்லாமே தெய்வீக செயல்கள். சரிங்களா? தெய்வீக இயல்புடைய விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் தான் நம்ம கிட்ட கல்டிவேட் பண்ணிக்கணும். பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பகவான் வந்து நல்ல குணங்களுக்கு ஆன விஷயங்களை நம்ம கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. எதனாலன்னா நல்ல குணங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா குணங்கள் சரியா இருக்கும் பட்சத்துல நல்ல நல்ல செயல்கள் வரும். நல்ல நல்ல செயல்கள் வர விஷயத்துல நம்ம கிட்ட இந்த பாபங்கள் வந்து நம்மள அண்டாது பக்தி சேவையில நம்மள நல்லபடியா ஈடுபடுத்திக்க முடியும். அதனாலதான் நிறைய இடத்துல, அதாவது ஸ்திதமுனி அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் வந்து 12வது அத்தியாயத்துல எனக்கு பிரியமானவன் அப்படின்ற விஷயம், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து 13வது அத்தியாயத்துல ஞானம் என்றால் என்ன அப்படின்ற விஷயத்துல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற விஷயத்துல இங்க 16வது அத்தியாயத்துல மறுபடியும் வந்து பகவான் வந்து தெய்வீக இயல்புடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அதனாலதான் கிருஷ்ண பக்தின்றது ஆரம்பமே இதுல இருந்து குணத்திலிருந்து ஆரம்பிக்கும். குணத்திலிருந்து நல்ல நல்ல செயல்களை செஞ்சு பகவானுக்கு பக்தி சேவையில நல்லபடியா நம்மள ஈடுபடுத்தி, அதனாலதான் அசுரர்கள் பகவானை நெருங்கவே முடியாது. அதனாலதான் சாஸ்திரத்துல எந்த இடத்துலயும் வந்து ஒரு அசுரன் ரஜோகுணம் தமகுணத்தோட உள்ளவங்க பக்தி, அதாவது வந்து அந்த குணத்தோடயே, அதாவது பிரகலாத் மகாராஜ் பலி மகாராஜ் இவங்க என்னன்னா அசுர இனத்தில் இருந்தாலும் அவங்க தூய பக்தர்களா இருந்தாங்க. சரிங்களா? ஆனா வந்து சுயநலத்தோட ரஜோகுணம் தமகுணத்தோட உள்ளவங்க பகவான் கிட்ட தவம் பண்ணி வரங்கள் கேட்டதா எந்த இடத்துலயுமே நம்ம சாஸ்திரத்துல பார்க்கவே முடியாது. அதனால ரொம்ப முக்கியமான விஷயம் தெய்வீக இயல்புகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம்,
சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிரினங்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இத்தனை குணங்கள். அது ஃபர்ஸ்ட் இதுல என்ன பார்க்கிறோம்? அச்சமின்மை அப்படின்றத பார்க்கிறோம். இது டிவோட்டிஸ் கிட்ட உள்ள ஒரு மிக சிறந்த குணம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? யாருக்கு அச்சம் இருக்கும்? அதர்மம் செய்யும் பட்சத்துல அச்சம் உள்ளவங்களா இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ சங்கு நாதங்கள் கேட்ட உடனே துரியோதனனுடைய அணிகள் உள்ளவங்க எல்லாரும் என்ன ஆனாங்க? பயத்தால பதறி போனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மங்களகரமான சங்கநாதம் கேட்ட உடனே துரியோதன சைட்ல உள்ளவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? பயத்தால நடுங்கி போனாங்கன்றத பார்த்தோம். அப்போ அதர்மம் உள்ளவங்களுக்கு அந்த அச்சம் அப்படின்றதும் எப்பயுமே உண்டு. யாருக்கு அச்சம் இருக்காது? தூய பக்தர்களுக்கு. பிரகலாத் மகாராஜ் அவங்கள எவ்வளவு கஷ்டங்கள் ஆழ்த்தினாலும் அவங்க என்ன பண்ணவே இல்லை. ஒரு இடத்துல கூட பயம்ன்ற விஷயத்த நம்ம அவங்க கிட்ட பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை பகவான் மேல, பக்தி பகவான் மேல இல்லைங்களா? அந்த மாதிரி அச்சமின்மைன்றது ரொம்பவே ஒரு குணமா பியூர் டிவோட்டிஸ்ட எப்பயுமே இருக்கும். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், எப்பயுமே தன்னோட நிலையை அப்படின்னும் போது நிறைய நம்ம பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருக்கிறதுனால நிறைய அறியாமையிலும் நிறைய பாபங்கள் நிறைஞ்சும் இருப்போம் இல்லைங்களா? அந்த நிலையை அவங்க தூய்மைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எந்த மாதிரி தூய்மைப்படுத்த முடியும்? பக்தி சேவையில ஈடுபடுத்தி தூய்மைப்படுத்திக்க முடியும். நிறைய கேட்கும் பட்சத்துல பகவானை பத்தி நம்ம நிறைய கேட்கும் பட்சத்துல தூய்மை அடைகிறோம் அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட உள்ள அறியாமை போகும், அதுக்கப்புறம் நம்ம செய்த பாபங்கள்லாம் நம்மளை விட்டு தொலைந்து போகும் அப்படின்றதால நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், நிறைய சாஸ்திரங்கள் படிப்பாங்க, பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுவும் இல்லாம ஆத்ம பரமாத்மாவை அடைய மார்க்கம் என்ன அப்படின்றதெல்லாம் பத்தி அவங்க நிறைய தெரிஞ்சுப்பாங்க. தானம், நிறைய தானங்கள்லாம் கொடுப்பாங்க. சுய கட்டுப்பாடு, சரிங்களா? எல்லாத்துலயும் கட்டுப்பாடோடு இருப்பாங்க. உணவு பழக்கமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம அத்தியாயம் 6ல கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அஷ்டாங்க யோகத்துல கூட என்ன பார்த்தோம்? நம்ம சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதாவது அளவா தூங்கி அளவா உணவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல யோகத்துல நிலைச்சு இருக்க முடியும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதுவும் இல்லாம எதுல எல்லாம் சுய கட்டுப்பாடு இருக்கணும்? நிறைய இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துல உள்ள ஆசைகள்லாம் நம்ம கிட்ட வரும்போது அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்மள சுய கட்டுப்பாடோட ரொம்பவே எப்படி இருக்கணும்? அதுல ஸ்திரமா உறுதியோட இருக்கணும். யாகம் செய்தல், வேதத்துல நமக்கு என்னென்னலாம் கொடுத்திருக்காங்களோ சம்ஸ்காரங்கள், அதை எல்லாத்தையும் நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். வேதங்களை கற்றல், வேதங்களை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். தவம், கலியுகத்தோட தவம் சாண்டிங், ஹரே கிருஷ்ண மகாமந்திரா, ஹரிநாமம் அதை உச்சரிக்கிறது தான் கலியுகத்தோட தர்மம், தவம். எளிமை, எப்பயுமே மனதளவிலையும் வெளியிலையும் நம்ம எப்படி இருக்கணும்? எளிமையானவங்களா இருக்கணும். அஹிம்சை, நம்ம யாரையும் நம்மளையும் துன்புறுத்தாம பாத்துக்கணும், நம்மளும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது. வாய்மை, ஏன்னா எல்லாருமே பகவானோட திருமேனியிலேருந்து வந்திருக்கிறவங்க. நம்ம யாரையாவது துன்புறுத்தணும் அப்படின்னா அது பகவானுக்கு வலிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் பியூர் டிவோட்டிஸ் கிட்ட. அதனால யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? ஹிம்சிக்க மாட்டாங்க. சரிங்களா? அது எந்த உயிரினத்தையும், அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அஹிம்சை, வாய்மை, எப்பயும் உண்மையே பேசுவாங்க. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபமும் அவங்களுக்கு அவ்வளவு எளிதில வராது. சரிங்களா? துறவு, டாலரன்ஸ் ரொம்ப இருக்கும். துறவு, எதுல துறவு? இந்த ஜட வாழ்க்கையிலிருந்து துறவு, மனத்தின் அளவுல துறவு. குடும்பத்தை விட்டு போகிறது அப்படின்றது கிடையாது. மனத்தின் அளவுல இந்த ஜட வாழ்க்கையிலிருந்து துறவு. ஏன்னா இதெல்லாம் டெம்பரவரியான ஆசைகள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து துறவு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சாந்தி, ஏன்னா அவங்க எல்லாத்துலயும் ஜட வாழ்க்கையில சம்பந்தப்படாம இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பதப்பதப்பு இருக்காது. கிடைக்குமோ கிடைக்காதோ அந்த விஷயங்கள்லாம் அவங்கள பாதிக்காது இல்லைங்களா? ஏன்னா எதுவுமே இந்த ஜட வாழ்க்கையில கிடைச்சது எதுவுமே நிரந்தரமானது இல்லை. எதுவும் நம்மளால எடுத்துட்டு போக முடியாது, கர்மத்தை தவிர, குணத்தை தவிர.
ஆசைகளை தவிர அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்போது பக்தி மட்டும்தான். அதுல எந்த ஒரு சின்ன சேவை பகவானுக்கு பண்ணா கூட நமக்கு பகவான் வந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்மள வெளியில கொண்டு வராங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஜட உலகத்துல உள்ள விஷயங்கள்ல இருந்து அவங்க தன்னை விலக்கி இருக்கிறதுனால எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்க? அமைதியா இருப்பாங்க, சாந்தியோட இருப்பாங்க. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. யாருக்கிட்டையும் அவங்க குற்றம் பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா குற்றம் பார்க்கதான் நமக்கு கோபதாபங்கள்லாம் வரும் இல்லைங்களா? அதனால இதுதான் வந்து எல்லா மற்ற தவறுகளுக்கெல்லாம் காரணம், அடிப்படைன்றது இதுதான். குற்றம் காண்பது. அப்ப அதுல வந்து அவங்க விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றத பார்க்க. எல்லா உயிரினங்கள் மீதும் கருணை. அப்புறம் பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஆசைகள் அதிகமா இருக்காது. அப்புறம் கண்ணியத்தோட இருப்பாங்க. வெட்கம், மன உறுதி. பக்தி மார்க்கத்துல மன உறுதியோட இருப்பாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அப்புறம் வீரம். வீரத்தோட இருப்பாங்க. சரிங்களா? அதாவது பக்தர்கள் அப்படின்ற பட்சத்துல சாதுக்கள் அவங்க கிட்ட வந்து தன்னை பாதுகாக்கும் தன்மை இல்ல அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அந்த அளவு உண்மை கிடையாது. வீரத்தோடயும் இருப்பாங்க. மன்னிக்கும் தன்மை. அம்பரீஷ் மகாராஜ் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? அவங்க செஞ்சது தவறு இல்ல. கொஞ்சமா தீர்த்தம் தான் எடுத்துக்கிட்டாங்க. இருந்தும் அவங்கள வந்து டீமன் வந்து அழிக்கணும் அப்படின்னு வந்து துர்வாசர் வந்து அவங்கள அழிக்க நினைச்சப்போ, அதுக்கப்புறம் சுதர்சனம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? துர்வாசரை மன்னிக்கிறாங்க இல்லைங்களா? எனக்கு கஷ்டத்தை கொடுத்தியே, இப்ப பாத்தியா உனக்கு எவ்வளவு கஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம உடனே சுதர்சனத்துக்கிட்ட ஒன்னும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு துர்வாசரை மன்னிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த அளவு மன்னிக்கும் தன்மை. அதே மாதிரி பிரகலாத் மகாராஜ் தன்னோட தந்தை அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் அவங்க கடைசியில மறுபடியும் பகவான்கிட்ட என்ன கேட்டாங்க? அவங்க தந்தைக்கு முக்தி கொடுக்குமாறு கேட்டுக்கிட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற விஷயம்தான் டிவோட்டிஸோட தன்மையா நம்ம பார்க்கிறோம். அப்ப மன்னிக்கும் தன்மை. தனக்கு கெடுதல் செஞ்சாலும் அவங்கள மன்னிக்கும் தன்மையோட இருப்பாங்க. தைரியம். தைரியமும் அவங்களுக்கு நிறைய இருக்கும். தூய்மை, மனதளவில் தூய்மை, உடல் அளவில் தூய்மை, சுற்றுப்புற அளவில் தூய்மை. பொறாமையின்மை. இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுல வந்து நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்குதா இன் ரிட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்காது. தன்னோட கடமையை அவங்க திறன்பட செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர யாரும் தன்னை மரியாதை கொடுக்குறாங்களா அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இது அத்தனையும் நம்ம ஒரு எடுத்த உடனே வந்து பழக்கத்தில் வராது. ஆனா திரும்ப திரும்ப நம்ம பகவத்கீதை உள்வாங்கி ஒரு நிமிஷமும் நம்ம இதை பத்தி யோசிக்கும் போது சிறிது சிறிதா ஒரு குழந்தைகள் நடக்க பழகுற மாதிரி நம்மளால கண்டிப்பா இந்த குணங்களை நம்ம கிட்ட வளர்த்துக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.4. லலிதா மாதாஜி. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधपारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புகளின் குணங்கள் ஆகும். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தது தெய்வ குணங்கள். சரிங்களா? இப்ப பார்க்கிறது அசுர குணங்கள். என்னென்ன இருக்கும் அவங்க கிட்ட? தற்பெருமை, எது செஞ்சாலும் தன்னை பெருமையா காமிச்சுக்கணும். அகந்தை, அதனால ஒரு ப்ரைடும் அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அகந்தையோட இருப்பாங்க. அப்புறம் வீண் அபிமானம், அப்புறம் கோபம், எல்லாத்துக்கும் கோபம் வரும். கொடூரம், அடுத்தவங்களை துன்புறுத்துறதுல அஞ்சவே மாட்டாங்க. அப்புறம் அறியாமை, சரியான புரிதல் இல்லாம இருப்பாங்க அப்படின்றதால நம்ம அசுர குணங்களா பார்க்கிறோம். மாதாஜி 16.5. தெய்வீ சம்பத்தி மோக்ஷாய நிபந்தாயா சுரிமதா மாசுச்ச சம்பதம் தெய்வீ அபிஜாதோசி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? தெய்வீக குணங்களோட இருக்கிறதுனால நமக்கு என்ன ஏற்படும்? முக்தி கிடைக்கும். அசுர குணங்களோட ரஜகுணம் தமகுணத்தோட இருக்கும்போது பிறப்புன்ற சுழற்சியிலே நம்மள ஈடுபடுத்திப்போம் அப்படின்றதுதான் இதற்கான விடையா நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்மளோட ஃப்ரீ வில், நம்ம வந்து எந்த குணங்கள்ல இருந்து
நம்ம வந்து முக்தி அடையணும், இல்ல இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கணுமா அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இப்ப பகவான் என்ன பண்றாங்க, அர்ஜுனர் கிட்ட போர் செய்யணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க இல்லைங்களா? போர் செய்யறதுன்றது எல்லாரையும் அதுல நிறைய சேதாரம் இருக்கும், நிறைய பேர் அவங்க அழிக்கணும் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனனுக்கு என்ன ஏற்பட்டுடும், ஒரு எண்ணம் ஏற்படும். ஏன்னா தெய்வீக குணங்கள்ல எல்லார்கிட்டயும் கருணையோட இருக்கணும், மன்னிக்கும் குணம் இருக்கணும் அப்படின்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பகவான் வந்து போர் பண்ண சொல்றாங்களே அப்படின்னும் போது அர்ஜுனருக்கு அடுத்தது அந்த நிலைப்பாடு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம பாபம் செய்வோமோ, அசுர குணத்தில் வந்துருவோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும். அதற்காக பகவான் என்ன சொல்றாங்க, முன்கூட்டியே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். எப்படி வந்து போர் பண்ணாலும் அர்ஜுனர் தெய்வீக குணம், தர்மத்திற்காக அவங்க போர் பண்றாங்க, பகவானுக்காக போர் பண்றாங்க. அப்படின்ற பட்சத்துல அது என்ன குணத்தில் வராது, அசுர குணத்தில் வராது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.6. द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். 2 வகை உயிர்வாழிகள். சரிங்களா? தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.7. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुराः न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. வாசிச்சது கேட்டுச்சுங்களா? இல்ல மாதாஜி, நீங்க வந்து மியூட்ல இருந்தீங்க. சாரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி. என்ன மாதாஜி இது வாசிக்கணுமா? இல்ல பிரபுஜி, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. 16.7 இதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதற்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் என்னென்ன பார்த்தோம், தெய்வீகமான குணங்களை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இனிமேல் வர விஷயங்கள்ல நம்ம அசுர குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல அசுரத்தன்மை உடையவர்கள் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம பார்ப்போம். என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அசுர குணத்தில் உள்ளவங்க சாஸ்திரத்தின் மேல் நம்பிக்கை இருக்காது, பகவான் மேல் நம்பிக்கை இருக்காது, சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கவும் அவங்க பிரயத்தனிக்க மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு செய்யக்கூடியது செய்யக்கூடாதது அப்படின்ற விஷயமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறம் தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ கூட அவங்கள்ட்ட பார்க்கவே முடியாது அப்படின்றத நம்ம இங்க அசுர குணங்களின் இயல்புகளை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.8. असत्यम प्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्पर संभूतं किमन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க
பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அதாவது கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாம, பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம, சாஸ்திரத்தின் மேல் நம்பிக்கை இல்லாம உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இவ்வுலகம் பொய்யானது, அஸ்திவாரம் இல்லாதது, யாராலும் உருவாக்கப்படல, அதுவா தானா உருவாயிடுச்சு அப்படின்றத அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் என்று எவரும் இல்லை. அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்போது, அவங்களுக்கு அதர்மம் செய்யும்போது கூட பயம் அப்படின்றது ஒண்ணு ஏற்படாது இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ குழந்தைகள் கூட அப்பா அம்மாவோட கண்காணிப்புல இருக்கும்போது அவங்களுக்கு சரி எது தவறு எதுன்றதை சொல்லி கொடுத்து அவங்கள சரியான முறையில எடுத்துட்டு போவோம். அப்பா அம்மாவோட கவனத்துல இருக்கிறோம்போது ஒரு நல்ல பழக்கத்துல அவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா? இதே வந்து இவங்க எப்படி இருப்பாங்க, அசுர இயல்பு உள்ளவங்க, கடவுள்னே யாரும் இல்ல அப்படின்ற பட்சத்துல அதர்மம் செய்யறதுல கூட அவங்களுக்கு என்ன ஏற்படாது, பயம் அப்படின்றது ஏற்படாது இல்லைங்களா? அப்போ அவங்களோட நிலைப்பாடு இந்த மாதிரி இருக்கும். கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்று கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும், காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 16.9. ஏதான் திருஷ்டிமவஷ்டப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயः பிரபவந்த்யுக்ர கர்மாண க்ஷயாய ஜகதோ ஹிதாः. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி, எந்த மாதிரி முடிவுகள், கடவுள் என்று யாரும் இல்லை, இவ்வுலகம் பொய், அஸ்திவாரம் இல்லாதது, காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது, இந்த மாதிரி கருத்தோடு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நிதர்சனத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது அவங்களோட எண்ணத்தின்படி, சரிங்களா, கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லாம, கடவுள் கட்டுப்படுத்துபவர் அப்படின்ற எண்ணத்திலும் இல்லாம அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, உலகத்தை அழிப்பதற்கான தன்னோட விருப்பப்படி நிறைய விஷயங்களை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் என்ன, பலனற்ற கொடூரமான செயல்கள் அவங்க தன்னை ஈடுபடுத்திருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.8. காமமாஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாः மோகாத் கிரீத்வா சத்கிராகான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, அடுத்த நிலைப்பாடு அவங்களுக்கு எப்படி இருக்கும், திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, முழுக்க முழுக்க இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் அதுவும் திருப்தியே அடையாது இல்லைங்களா? ஒண்ணு தாண்டி இன்னொன்னு, ஒண்ணு தாண்டி இன்னொன்னு. ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்புறம் இன்னும் நிறைய. அதே மாதிரி கொஞ்சம் பொருள் வேணும்னு நினைப்பாங்க, அப்புறம் இன்னும் நிறைய. அதே மாதிரி புகழ், அதுவும் நிறைய. அதை மெயின்டைன் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அதர்மம் செஞ்சா அதை எப்படியாவது காப்பாத்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் அவங்க கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் செய்யும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அதர்மத்துல தன்னை நிறைய ஈடுபடுத்திப்பாங்க. எதற்காக, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவம் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? கர்வமும் பொய் கௌரவம், சரிங்களா? நம்மளை பத்தி நிறைய பேர் நல்லபடியா பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம், அப்புறம் கர்வத்தோட இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், சரிங்களா? இதெல்லாம் இந்த கவர்ச்சியில மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத பார்க்கிறோம். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால், அவங்க என்னதான் புகழ் சம்பாதிச்சாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து நிறைய பொருள்கள் சேர்த்து வச்சாலும் சரி, அது எல்லாமே நிரந்தரமற்றது இல்லைங்களா? நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம சேர்த்து வச்சாலும் அதற்கு இந்த பிறவியோட அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. ஆனா பக்தி மார்க்கம் மட்டும் என்ன ஆகும், தொடர்ந்து வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அது ஆத்ம சம்பந்தப்பட்டது. எந்த நிலையோட நம்ம பக்தியை இந்த பிறவியோட முடிக்கிறோமோ அதுல பெர்ஃபெக்ஷன் இல்ல அப்படின்ற பட்சத்துல மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்கும், இன்னொரு பிறவி கிடைக்கும். பக்தியை இன்னும் சிறந்த முறையில நம்ம செய்யறதுக்கான ஏற்பாடுகளோட நமக்கு ஒரு பிறவி நமக்கு கிடைக்கும். ஆனா பக்தி செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசையுடன் இருக்கும் பட்சத்துல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே வந்து இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் அது என்ன ஆயிடும், எதா இருந்தாலும் இந்த ஜென்மத்தோட நிறைவு பெற்றுடும். அடுத்த ஜென்மத்திலும் நம்ம வந்து அதை நம்ம எடுத்துட்டு போக முடியாது. நம்மளோட படிப்பா இருக்கட்டும், நம்மளோட அந்த அடையாளம் இருக்கும் இல்லைங்களா, எதுவுமே நம்மளால கொண்டு போக முடியாது, செல்வத்தையும் சேர்த்து அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர் யார், அசுர இயல்புடையவர்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 16.11-12.
चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामोपभोगः परमा एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धाः कामक्रोधपरायणा ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्जयान्. हरे कृष्णा. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். பக்தியில ஈடுபடாம உள்ளவங்க, பக்தி மார்க்கத்துல நம்பிக்கை இல்லாம உள்ளவங்களோட நிலைப்பாடு இப்படிதான் இருக்கும். புலன்களை திருப்தி செய்வதே அதான் மனிதனோட முக்கியமான தேவை, நாகரீகம் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே நம்பிக்கையோட இருப்பாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்னு ஒண்ணு அடையறதுக்காக நிறைய பிரயத்தனம் பண்ணுவாங்க. அவங்க ஆசைகள் எல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை பாதுகாத்துக்கிறதுக்காக நிறைய பிரயத்தனப்படுவாங்க. அதனால நிறைய அவங்களுக்கு என்ன இருக்கும், ஆன்சைட்டி இருக்கும், அப்புறம் கவலையும் இருக்கும், மன அமைதியும் இருக்காது, கவலைகளும் நிறைய இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு ஆசைகள் இருக்காது, நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி ஆசையிலும் ஆசை கிடைக்காத பட்சத்துல கோபத்திலும் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இப்போ ஆசைப்படுறாங்க, கிடைக்கல, அதனால கோபம் வருது. அப்ப எப்படியாவது அடையணும் அப்படின்ற ஆசையில அவங்க என்ன பண்றாங்க, அதர்மம் பண்ணியாவது தான் விரும்பினத, அதுவும் எதனால, அந்த பொய் கௌரவம் புகழ்ச்சி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்றதுக்காகவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதர்மம் செஞ்சாவது அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க ரொம்பவே மும்மரமா செயல்படுவாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் யாருக்கும் கட்டுப்பட்டு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எதற்கு கட்டுப்பட்டு இருக்காங்க, மாயைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. அந்த புகழ்ச்சி கௌரவம் அதற்கெல்லாம் அவங்க என்ன கட்டுப்பட்டு இருக்காங்க, அவங்களோட ஆசைக்கு அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா பக்தர்கள் யாருக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க, பகவானுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. பக்தியில உண்மையான அன்கண்டிஷனல் லவ் அதற்கு அவங்க கட்டுப்பட்டு இருப்பாங்க அப்படின்றதான் பார்க்கிறோம். அதனாலதான் அவங்க கிட்ட எப்பயுமே என்ன இருக்கும், அமைதியும் நித்தியமான சந்தோஷமும் பக்தி சேவையில அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா மாயையில கட்டுப்பட்டு பொய் கௌரவம் அகங்காரம் இதுல எல்லாம் மூழ்கி ஆசைகளால கட்டுப்பட்டு உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, மன அமைதி இல்லாம கவலைகளோட எப்பயும் அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.13 to 15. இதமத்ய மயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதச்சத்ரு ஹனிஷே சாபரானபி ஈஸ்வரோஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி ஆட்யோபி ஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஜ்ஞான விமோகிதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்றது. இந்த ஜட உலகத்தில் உள்ள பொருட்கள் மீது அவங்க எப்பயுமே கால்குலேட்டிவா இருப்பாங்க இல்லைங்களா? இன்னைக்கு இவ்வளவு இருக்கு, இன்னும் இவ்வளவு ஒரு கால்குலேஷன் பண்ணி இன்னும் இவ்வளவு நான் அடைய போகின்றேன் அப்படின்றத கால்குலேட் பண்ணுவாங்க. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்றத பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஆத்ம தத்துவத்தோட நிலைப்பாடோட அவங்க எல்லாரையும் பண்டிதா சமதர்ஷனா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லாம, எல்லாருமே பகவான் கிட்டே இருந்து வந்திருக்கும் அப்படின்ற எண்ணம் இல்லாம என்ன பண்ணுவாங்க, அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க விரோதத்தை வளர்த்துட்டு இருப்பாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன். அதாவது எதனால எதிரி அப்படின்னு நமக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கஷ்டத்தை கொடுக்கறவங்க எதிரி அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஆனா அந்த அவங்க நமக்கு ஆக்சுவலா எதிரி கிடையாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கர்மம் செஞ்சிருப்போம், அந்த கர்மத்தோட பலனை அவங்க நமக்கு கொடுக்க வந்திருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க ஒரு போஸ்ட் பாக்ஸ். நம்ம யாருக்கோ ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்திருப்போம், அந்த கஷ்டத்தை இந்த ஒரு லிவிங் என்டிட்டினால நமக்கு அது கிடைக்கணும் அப்படின்றது பிராப்தம். அந்த ஒரு விஷயம் தானே தவிர தனிப்பட்ட முறையில அந்த ஆத்மாவுக்கும் நமக்கும் விரோதம் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு யாரும்
ரொம்பவே கெடுதல் பண்ணா கூட நம்ம அவங்கள எந்த விதத்துல ஒரு டிவோட்டி அப்படின்ற பட்சத்துல எப்படி எடுத்துப்பாங்கன்னா, என்னோட கருமத்தை இவங்க மூலியமா நான் அனுபவிக்கின்றேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்கு அந்த லிவிங் என்டிட்டி மேல எந்த ஒரு குரோதமும் ஏற்படாது. சரிங்களா? அப்போ இது அதே வந்து அசுர குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? யார் மூலியமா கஷ்டம் வந்துருச்ச உடனே அவங்கள என்ன பண்ணுவாங்க? அவங்க என்னோட எதிரி அப்படின்னு நினைச்சு திரும்பி பழி வாங்குறதுக்கு செயல்கள புரிவாங்க. அத பழி வாங்குற செயலும் என்ன ஆயிடும்? ரஜோகுணம், தமோகுணத்துல வந்துரும். அதனால மறுபடியும் அவங்களுக்கு என்ன ஏற்படும்? அவங்களுக்கு கர்மம் ஏற்படும். மறுபடியும் அந்த கர்மத்தை தொலைக்கிறதுக்கு அவங்க பிறவி எடுப்பாங்க. மறுபடியும் கஷ்டம் அவங்களுக்கு வந்து சேரும். அதுதான். அப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாம போயிடும் இல்லைங்களா? அதனால யாரும் வந்து நம்மளுக்கு கெடுதல் செஞ்சா மன்னிச்சுறது சிறந்தது. அதனால நமக்கான கர்மம் தொலையுது. இன்னொன்னு நமக்கு மேலும் நம்ம அதர்மத்துல நம்மள ஈடுபடாமலும் பார்த்துப்போம். அதுதான் இங்க நம்ம எடுத்துக்கிற விஷயம். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும், பலமுடையவனும், மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதற்கு எக்ஸாம்பிள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு. அவங்கதான் என்ன பண்ணாங்க, ஹிரண்யாக்ஷன பகவான் வந்து வராக அவதாரம் எடுத்து அழிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். தன்னோட சகோதரன் அழிச்சிட்டாங்க பகவான் விஷ்ணு, அதனால விஷ்ணு அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து விரோதம் பாராட்டி எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பகவானை அழிக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? ஆனாலும் கடுமையான தவம் 125 வருஷம் கடுமையான தவம் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய பவர்ஸ் கிடைக்குது. அந்த சக்திகள் எல்லாம் திரட்டி என்ன பண்றாங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் அதற்கான பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க. எல்லாரையும் வந்து தன்னை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. தேவர்கள் எல்லாம் தன்னோட ஆளுமைக்கு கீழே கொண்டு வராங்க. எதனால? அந்த தவத்தின் பலனால. அந்த நேரத்துல உள்ளவங்க நினைப்பாங்க, ஹிரண்யகசிபுக்கு இவ்வளவு அஹ் அஹ் பலம் இருக்கே, பகவான் வந்து யாரும் இல்லையா, சக்தி இல்லையா அப்படின்லாம் நினைப்பாங்க இல்லைங்களா? ஆனா எதனால அவங்களுக்கு அந்த பலன்கள்லாம் கிடைச்சது? அவங்க 125 வருஷம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி அவங்க ஆத்ம பலத்தை அதிகரிச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அதற்கான பலனை அவங்க அந்த சிறிது காலகட்டத்துக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா அந்த மாதிரி பலனை அனுபவிச்சு முடிக்கும் சமயத்துல என்ன ஆகுது? அவங்களுக்கு அழிவு ஏற்படுது இல்லைங்களா? நரசிம்மரா பகவான் வந்து என்ன பண்றாங்க, அவங்கள அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு காலம் உண்டு. அது வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்கிறது தான் சிறந்தது. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும், மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹிரண்யகசிபு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்ற சக்தியுடையனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. இது ராவணன் அவங்களுக்கு பொருந்தும். அசுரர்களே சிறந்தவர் ராவணன் அப்படின்னு வந்து பார்ப்போம். சரிங்களா? சிறந்த அசுரர் அவங்க. அவங்க எப்படி இருந்தாங்க? அவங்கள சுத்தி நிறைய என்னது உறவினர்கள்லாம் இருந்தாங்க. புரொடெக்ஷனோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, சக்தி நிறைய இருந்தது. அவங்க கிட்ட செல்வம் ரொம்ப அதிகமா இருந்தது. மகிழ்ச்சியா இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். அவங்க வந்து சொர்க்கத்துக்கும் வந்து படிக்கட்டு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட செல்வமும், பலமும் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதற்கு உதாரணமா நம்ம ராவணனை பார்க்கிறோம். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் அசுரகுண இயல்புகளோட உள்ளவங்களோட குணங்களா நம்ம பார்க்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிளா ஹிரண்யகசிபு பார்த்தோம், ராவணன், அப்புறம் கம்சன். நிறைய எதிரி, அதாவது கிருஷ்ணர் அவங்களுக்கு வந்து தேவகி அம்மா, அதாவது கம்சனோட தங்கை இல்லைங்களா? தன்னோட தங்கை மேல ரொம்பவே அன்பா இருந்தாங்க. அவங்களே தேர் ஓட்டிட்டு வந்தாங்க தன்னோட தங்கைக்கு திருமணம் ஆன உடனே. ஆனா வந்து அது அசரீரி கேக்குது, 8வது குழந்தை வந்து உனக்கு மரணத்தை கொடுக்கணும். உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தன்னோட தங்கையை எதிரியா நினைச்சு அழிக்க முற்படுறாங்க. அப்போ வசுதேவர் வந்து பெண்ணை கொடுமைப்படுத்துறது அவ்வளவு சிறந்தது கிடையாது. அசுரனுக்கு அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு அடையாளம் கிடையாது. உனக்கு நான் எல்லா குழந்தைகளையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, அவங்க எல்லா குழந்தையும் அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். எதிரியா நினைச்சு அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதுவும் முதல் 6 குழந்தைகளை அவங்க வந்து அழிக்கணும்ன்ற எண்ணம் இல்ல. இருந்தாலும் அந்த முதல் 6 குழந்தைகள் என்னன்னா, அந்த 6 எனிமீஸ், பக்தி செயல் நம்மளை ஈடுபடுத்த விடாத எனிமீஸ் அப்படின்னு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காம, குரோத, மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த 6ம் அடையாளமா வந்து அழியுது. அதுக்கப்புறம் பலராமர், கிருஷ்ணர் பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.16, 16.17.
अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृता प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु चौ आत्म संभाविता स्तब्धा धनमान मदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेन विधिपूर्वकम्. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று இந்த 3 அசுரர்களோடதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். கவலைகள். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் குழப்பப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுதல் உடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி விடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? அசுர குணத்தின் இயல்புகளா இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்றாங்க? மோகத்தின் வலையால் சூழப்பட்டு புலனின்பத்தில் ஈடுபட்டு என்ன பண்றாங்க? நரகத்தில் வீழ்கின்றனர். ஏன்னா தன்னோட ஆசை தவறு ஆசையால உருவாக்கப்பட்டதுதான் இந்த உலகம், காமத்தால் உருவாக்கப்பட்டது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆசைகள், அதை எப்படியாவது அடையணும், அதர்மம் பண்ணியாவது. அப்போ அதர்ம செயல்களில் ஈடுபடுறாங்க, நரகத்துல வீழ்ச்சி விடுறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, இதுதான் இல்லைங்களா முக்கியமா வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு அமைதியான வாழ்க்கை அப்படின்றது வந்து பிரபுபாதா வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல ஒரு பர்பட்ல கொடுத்திருப்பாங்க. ஒரு வீடு, கொஞ்சம் நிலம், அதுக்கப்புறம் வந்து ஒரு பசுமாடு, ஒரு கோவில், ஒரு குருகுலம், இந்த ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னாலே மனிதன் வந்து அமைதியாகவும் சந்தோஷமாவும் வாழறதுக்கு அனைத்து விதமான செல்வமும் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது ஒரு வீடு, அப்புறம் கொஞ்சம் விளைநிலம், அதுக்கப்புறம் வந்து ஒரு பசு, அப்புறம் ஒரு கோவில், குருகுலம், இந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும் அப்படின்னு. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு கம்பேர் பண்ணி இல்லைங்களா, இவங்களை விட நம்ம அதிகமா இருக்கணும், இவங்களோட அதிகமா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால கிடைச்ச விஷயங்களை கூட அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாம என்ன பண்ணிட்டே இருப்பாங்க? நிறைய திரட்டுறதுக்கு அவங்க தன்னை செல்வம், பொருள் இதெல்லாம் சேர்க்கறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? கிடைச்ச விஷயத்த கூட அவங்க சந்தோஷமா அனுபவிக்காம தன்னை நிறைய இந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்ல ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எதுல திருப்தி விட்டு இருக்கிறாங்க? ஆத்மா ரியலைசேஷன்ஸ்ல இல்ல, செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும். சரிங்களா? சில சமயங்களில் எந்த சட்டத்தையும் பின்பற்றாமல் தர்மம் அதர்மம் அதெல்லாம் வந்து இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.18. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधम च संसिता मामात्म परदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः. हरे कृष्णा. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள், இந்த விஷயங்கள்லாம் அவங்க அடிமையா இருப்பாங்க. ஆனா சொல்லுவாங்க, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எல்லாம் என்னோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க யாருக்கு அடிமையா இருக்காங்க? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்திற்கு அவங்க அடிமையா இருப்பாங்க. தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இங்க சிசுபால் அவங்களை நம்ம உதாரணமா பார்க்கிறோம். என்ன ஆகுது? சிசுபால் வந்து பிறக்கும்போது 3 கண்களோடையும் 4 கரங்களோடையும் பிறந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கவலை ஆயிடுது, தன்னோட பிள்ளை வந்து இயல்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, உன்னோட குழந்தைய வந்து ஒருத்தவங்க வந்து ஸ்பரிசிப்பாங்க, அவங்க ஸ்பரிச்சு அப்போ நார்மல் ஆயிடும். ஆனா யாரால நார்மலா ஆகுதோ, 2 கண்கள் 2 கைகளோட இருக்கோ அவங்களாலே மரணமும் ஏற்படும் அப்படின்றத தெரிவிப்பாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம். சரி, அப்ப பிறந்த குழந்தைய பார்க்க எல்லாரும் வராங்க. அப்போ கிருஷ்ணரும் வராங்க, பகவானும் வந்து அந்த குழந்தைய ஸ்பரிசிக்கிறாங்க. அந்த குழந்தை இயல்பான குழந்தையா மாறிடுது. ஆனால் என்ன ஆகுது? அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்படின்னா பகவானாலதான் மரணம் அப்படின்றது, தன்னோட குழந்தைக்கு மரணம் அப்படின்றத வந்து சிசுபால் அவங்களோட அம்மாவுக்கு தெரிய வந்துடுது.
உடனே அவங்க வந்து பகவான்கிட்ட கேக்குறாங்க, என்னோட பிள்ளைய வந்து நீங்க தண்டிக்க கூடாது அப்படின்னு. அப்போ பகவான் வந்து சொல்றாங்க, ஒரு 100 முறை தவறு செய்தா நான் தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் ஒத்துக்கிறாங்க. இப்படி ஆனா இதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, கிருஷ்ணர் மேல பகவான் மேல ரொம்பவே வெறுப்பு, போட்டி, பொறாமை, பகவானுக்கு ஏற்படுற மரியாதை, அப்புறம் அவங்க இருக்கிற அந்த சந்தோஷம், இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்கு பகவானோட பேரை கேட்டாலே வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொறாமை வந்து பகவான் மேல ஏற்பட்டுடுது. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ராஜசூய யாகத்துக்கு யுதிஷ்டிர மகாராஜர் எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்க. அப்ப சிசுபாலரையும் கூப்பிடுறாங்க. அப்போ சிசுபால் வராங்க. அப்போ கிருஷ்ணர் எல்லாரும் அங்க இருக்காங்க. பகவான்லாம் இருக்காங்க. அப்போ சிசுபால் என்ன பண்றாங்க, பகவானை பார்த்த உடனே அவங்களுக்கு அவங்க கிட்ட அந்த வளர்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த எண்ணம், அதான் குணம், குணத்தில் இருந்து ஏற்படுற செயல்கள், அவங்களுக்கு அந்த வெறுப்பு அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே அவங்க இருந்ததுனால என்ன ஆயிடுது, அவங்களுக்கு கிருஷ்ணரை பார்த்த உடனே அவங்க நிறைய நிந்திக்கிறாங்க. எல்லாரையும் நிந்திக்கிறாங்க. பகவானுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரையும் நிந்திக்கிறாங்க. இதனால என்ன ஆயிடுது, அவங்க எத்தனை தவறுகள் செய்யறாங்கன்றதை அவங்க கோபத்துல மறந்துடுறாங்க. 100 முடிஞ்சு 101வது அவங்க வராங்க. உடனே பகவானோட சுதர்சனம் வந்து அவங்கள தண்டிக்குது அப்படின்றதான் பார்க்கிறோம். அந்த தண்டிக்கும் நேரத்திலயும் அவங்க என்ன பண்ணாங்க, பகவானோட அழகுல மயங்கி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சிசுபால் விஜயன் அவங்களோட கேர்ஸ்ல அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைச்ச கேர்ஸ்னால ஏற்பட்ட பிறப்புகள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுல நம்மளுக்கு என்ன தெரிய வருது, அதாவது வந்து அந்த கோபம், அந்த வெறுப்பு, பொறாமை, இதுல இருந்து அவங்களுக்கு என்ன ஏற்படுது, எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க, துன்புறுத்துறாங்க. யாரெல்லாம், சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானே பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.19. तानहं द्विषतः क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्त्रमशुभान् आसुरीष्वेव योनिषु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை, சரிங்களா, யார்ட்டையும் கருணையா இருக்க மாட்டாங்க, தனக்கான செயல்கள்ல அதர்மம் செஞ்சாது ஈடுபட்டுட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப பொறாமையுடனும் கருணையின்றும் இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலே பல்வேறு அசுர இனங்களுக்குள் மறுபடியும் அவங்க பாபத்துல ஈடுபடுறாங்க. மறுபடியும் தாழ்ந்த பிறவி, மறுபடியும் அசுரகுணம். அதனால குணத்தை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நல்ல விதத்துல கொண்டு வந்துடணும். ரஜோகுணம் தமகுணத்தை தொற்று நோயிட்டே நம்ம எப்படி நம்ம விலகி இருப்போம், அந்த மாதிரி நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அவங்களுக்கு முக்தி அப்படின்றதும் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து அமைதி அப்படின்றதும் வந்து நித்தியமான அமைதி சந்தோஷமும் கிடைக்காது. ஏன்னா அவங்க நிறைய ஆசைகள், நிறைய இந்த அசுர இயல்புகளே அவங்க இருக்கிறதுனால அவங்க என்ன ஆகுறாங்க, நிரந்தரமா நரகத்திலே இருக்காங்க. அதுவும் இந்த பிறப்பிறப்புன்ற சுழற்சியிலே இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.20. आसुरीं योनिमापन्ना मूढा जन्मनि जन्मनि मामप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. இதை விட ஒரு கவலைக்கு உட்பட்ட விஷயம்ன்றது வேற எதுவுமே இருக்காது இல்லைங்களா. பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறதுதான் நித்தியமான சந்தோஷம், அமைதி. அதை அவங்களால என்ன பண்ண முடியாது, என்றுமே உணரவே முடியாதுங்களாம். அப்ப என்றுமே யாரை அடைய முடியாதா, பகவானே அடைய முடியாது. ஆனா ஆத்மா யார வந்து கடைசியில் அடையணும், அல்டிமேட் கோல் யாரு, பகவான். நித்திய சுரிகளா பகவானோட லோகத்துல இருக்கணும் இல்லைங்களா. அந்த ஒரு இதுவே அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்றதான் பார்க்கிறோம். அதுவும் ஒரு சொர்க்கம், ஒரு சந்தோஷம் அதெல்லாமும் இருக்காது. எதுல போறாங்க, தாழ்ந்த பிறவி, அதுக்கப்புறம் வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள்ல மறுபடியும் அவங்க பிறவி எடுக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.21. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनमात्मनः कामक्रोधस्तदा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. हरे कृष्णा. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும்.
அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நரகத்துக்கு போற வழி என்ன அப்படின்னா, ஒண்ணு ஆசை, இந்த ஜட உலக ஆசை, அதற்கான சில செயல்கள், அது கிடைக்காத பட்சத்துல வர கோபம், அதுக்கப்புறம் ஒண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு அப்படின்ற ஒரு பேராசை இல்லைங்களா? இதெல்லாம் காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். அதனாலதான் பகவான் பக்தி யோகத்துல மனதை என் மீது நிலைநிறுத்து பக்தி சேவையில் ஈடுபடு அப்படின்றத குறிப்பிட்டு எல்லா அத்தியாயத்திலும் நிறைய ஸ்லோகங்களையும் நம்ம கிட்ட அதற்கான பகவானை அடையறதுக்கான வழிமுறைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே ஈடுபடாம பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா மனித இனம்ன்றது அவ்வளவு, மனித பிறப்புன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அதுலயும் பகவத்கீதை பாகவதம் இந்த நாலேஜ்ல நமக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்பவே துர்லபமான ஒரு விஷயம். ஆனா நம்ம எல்லாருக்கும் அது கிடைச்சிருக்கு பகவானோட அனுகிரகத்தோட. அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், மேனுவல் இல்லைங்களா, நம்ம வாழ்க்கை எப்படி வாழறதுக்கான வழிகாட்டுதல் பகவத்கீதை பாகவதம்லாம். அதனால அதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா காமம், கோபம், பேராசை இதெல்லாம் சூழப்பட்ட இந்த ஜட உலகத்துல நம்ம சிக்கண்டு இருப்போம். அது எங்க கொண்டு போய் விட்டுரும், நரகத்திற்கு கொண்டு போகும் அப்படின்றத பார்க்கிறோம். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள காமம், கோபம், பேராசையை துறக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.22. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரிபிர்நர ஆச்சரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ நரகத்திற்கான பாதை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப அதுல யார் ஈடுபட மாட்டாங்க, அறிவுள்ள மனிதன் இவற்றை துறக்கின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அவங்க வேற என்ன பாதையை எடுத்துப்பாங்க, தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன், நான் உடல் அல்ல ஆத்மா, உடலுக்கு சம்பந்தமான விஷயங்களை செய்யறதை விட ஆத்மாவுக்கு சம்பந்தமான செய்யற விஷயங்கள் தான் நித்தியமானது, பகவானை நம்ம அப்பதான் அடைய முடியும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்க, செய்து படிப்படியாக பரம இலக்கை பகவானோட அபோர்டு வைகுண்டம் கோலோகம் அதை அடையிறாங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.23. சாஸ்திர விதிமுத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். சரிங்களா? சாஸ்திர விதிகள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். பகவத்கீதை பாகவதத்துல வாழ்க்கை எப்படி வாழணும், பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேதத்தை நம்ம எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா வேதம் எப்படி கடல் மாதிரி இருக்கு, அதுவும் சான்ஸ்கிரிட்ல வேற இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ பகவத்கீதை பாகம் தெரிஞ்சுக்கிட்டாலும் நமக்கு சாஸ்திர விதி இதுலயே நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? என்ன மாதிரி செயல்கள், என்ன மாதிரி ஞானம், என்ன மாதிரி பக்தி நம்ம பண்ணணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றது நம்மளோட கடமை இல்லைங்களா? ரோட்ல போகும்போது டிராபிக் ரூல்ஸை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுனால நமக்கு பயன் கிடைக்காம போகாது. அதே மாதிரி எனக்கு தெரியாம நான் நடந்தேன் அதனால விபத்து ஏற்படாது அப்படின்னும் இருக்காது இல்லைங்களா? விபத்து ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால என்ன பண்ணணும், விதிகளை நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே சரியான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப சாஸ்திர விதிகளை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும், அதை புறக்கணிக்கவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அவங்களுக்கு பக்குவம் ஏற்படாது, சுகம் செல்ஃப் ரியலைசேஷன் இருக்காது, சுகமும் இருக்காது, எப்பயும் கஷ்டங்கள் கவலைகள் இதுலயே மூழ்கி இருப்பாங்க, பகவானையும் அவங்க அடையவும் முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரு, அசுர இயல்பு உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.24. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகார்ய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஹசி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே
दैवासुर संपत् विभाग योगो नाम षोडशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. 16.24 ஸ்லோகத்துல பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்கலாம். எனது கடமை என்று எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? எது கடமை எது கடமை அல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தர்மம் அதர்மத்தை தெரிஞ்சுக்கணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்? பரம்பரையிலிருந்து, அதாவது பகவான் அங்கீகரிச்ச பரம்பரையிலிருந்து, அதாவது பிரம்ம பரம்பரை, ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், அதுக்கப்புறம் குமார சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயங்கள் பகவான் அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த 4 சம்பிரதாயத்தில் உள்ள குருக்களோட வழிகாட்டுதலோட ஏதோ ஒரு பரம்பரையோட கனெக்ட் ஆகி, இப்ப இஷ்கான் கௌடிய சம்பிரதாயம், பிரம்ம சம்பிரதாயத்தோட கனெக்ட் ஆனவங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒரு நல்ல பரம்பரை, அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில உள்ள குருக்களின் மூலியமா நம்ம சாஸ்திரங்களை விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. ஏன்னா அப்பதான் நம்ம சரியான பாதையில இருப்போம். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்போ குரு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்மளோட வாழ்க்கையை நம்ம நல்லபடியா வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அசுர குணத்திலிருந்து நம்ம தப்பி தெய்வீக இயல்போட பக்தி சேவையில பகவான்கிட்ட பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடைய முடியும். அதுதான் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்லைடு. இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜட உலகத்தோட அடையாளமா இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு மனிதன் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? இந்த குச்சில தொங்கிட்டு இருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா தேன் கூடு இருக்கு. அதுல இருந்து தேன் துளிகள் கீழே சிந்துது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை எலி, கருப்பு எலி இருக்கு. இங்க ஒரு யானை இருக்கு. அது இந்த மரத்தை வேரோடு எடுக்க முயற்சி பண்ணுது. கீழே பாத்தீங்கன்னா இங்க பாம்புகள் நிறைந்த குளம் ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இங்க பகவான் இருக்காங்க. அப்போ இது என்ன இங்க தேனீக்களும் இருக்கு. இந்த மனிதன் என்ன பண்றாங்க? இந்த குச்சில தொங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாயில என்ன விழுது? தேன் துளிகள் விழுது. எல்லா தேன் துளிகளும் விழுதானா? கிடையாது. ஒரு சிலது அவங்களால சுவைக்க முடியும், ஒரு சிலது கீழே விழுந்துடும். சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல கிடைக்கிற சந்தோஷங்கள். சிலது நம்ம அனுபவிப்போம், சிலது நம்மளால அனுபவிக்க முடியாது. ஆசையானா இருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தேனீக்கள் அவங்கள என்ன பண்ணுது? கடிக்குது அந்த மனிதனை, இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு இந்த ஜட உலகத்தில் உள்ள கஷ்டங்கள். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அந்த 4. அப்புறம் அதிபூத, அத்தியாத்ம, அதி தெய்வா, அதனால வர கஷ்டங்கள். இது தாண்டி தனிப்பட்ட கஷ்டங்கள், இல்லைங்களா? கர்மத்தினால ஏற்படுற கஷ்டங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் அந்த தேனீக்கள். அது என்ன பண்ணுது? அவங்கள கடிக்குது. ஆனா அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க? அந்த தேனை சுவைக்க அவங்க முயற்சி பண்றாங்க. அதுலயும் கொஞ்சம் சுவைக்க முடியுது, கொஞ்சத்தை அவங்களால சுவைக்க முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் என்ன பண்ணுது? இந்த வெள்ளை எலி, கருப்பு எலின்றது நாளும் பகலும் இரவும் அது என்ன பண்ணுது? இந்த மரக்கிளைய கடிக்குது. கடிக்க கடிக்க ஒரு நாள் என்ன ஆகும்? இந்த மரக்கிளை உடைஞ்சு கீழே விழுந்துரும் இல்லைங்களா? அதுதான் இறப்பு அப்படின்றது. இந்த யானைன்றது கர்மா. அது என்ன பண்ணுது? இந்த மரத்தை வேரோட எடுக்க முயற்சி பண்ணுது. இந்த மனிதன் இப்படியே இதுலயே மூழ்கி இருந்தாங்கன்னா ஒரு காலத்துல இறப்பு ஏற்படும். அவங்க என்ன பண்ணுவாங்க? திருப்ப இந்த இது விஷம் நிறைஞ்ச பாம்புகளுக்கு மத்தியில அதை பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில அவங்க வீழ்ந்துருவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதற்கு நடுவுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பகவான் தன்னோட கரத்தை நீட்டுறாங்க. யார் மூலியமா கொடுக்குறாங்க? தூய பக்தர்களின் மூலியமா, பரம்பரை மூலியமா, குருக்களின் மூலியமா நமக்கு கை கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? எவ்வளவு கஷ்டங்கள்ல இருந்தும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட கரத்தை நம்ம பிடிச்சுக்கணும். பியூர் டிவோட்டிஸ் மூலியமா, பரம்பரை மூலியமா நம்ம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு கஷ்டங்கள்ல இருந்தும் நம்ம விடுபட்டு பகவான் கிட்ட நித்தியமான அமைதியோட, நித்தியமான சந்தோஷத்தோட, பகவானோட அனுகிரகத்தோட நம்ம பகவான் கிட்ட இருக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம வெளியேறதுக்கான ஒரே ஒரு மார்க்கம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவசியம் நம்ம பக்தி சேவையில குருக்களின் ஆசீர்வாதத்தோட நம்ம ஒரு நல்ல பரம்பரையோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். பகவான் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையோட கனெக்ட் பண்ணி நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை நல்லபடியா அடையணும் இந்த மனித பிறவியிலே அப்படின்றத வேண்டிக்கலாம் பகவான் கிட்ட. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதா நான் பாவனேப வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஷில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.